நாக்கு தள்ளிச்சு நினைக்கிறேங்க ஹஸ்பண்டுக்கு கூட சேர்ந்துட்டு எனக்கும் செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. இந்த ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்ணு தான் ஆசைப்பட்டு சேர்ந்தாதான் சாப்பிட்றா. ஓகே சாப்பிட்டு ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்துறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தர்ஷாஸ் ஹாப்பி ஹோம். நான் பேரை மாற்றி வச்சுருக்காங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ப்ரெட்டு ஜாமுன் செய்ய போகிறாங்க. அதனால் வந்து இதில் வந்து சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். எவ்வளோ சர்க்கரைனா 1/2 கப்பு சர்க்கரை. அது முழு அளவுக்கு தண்ணி ஊற்றி ஜீரா ஃபஸ்ட்டு காசிக்க போகிறாங்க. இது யார் செய்ய போகிறா? என் பொண்ணு தான் செய்ய போகிறா. ப்ரெட் ஜாமுன் நான் ஜீரா மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி தர போகிறாங்க. இப்போ வந்து ப்ரெட் ஜாமுன் செய்ய போகிறாங்க. என் பொண்ணு தான் செய்கிறா. எப்படிமா செஞ்சேன்? எவ்வளோ ப்ரெட் எடுத்த? 4 பிரெட் ஸ்லைஸ் எடுத்தேன். கார்னர்ஸ் கட் பண்ணணுமா? கார்னர்ஸ் கட் பண்ணிட்டு அந்த மிக்ஸில போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதுல அப்படியே தூளா அரைச்சிக்கணும் இல்லையா? தூளா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றணும். அப்புறம் பால் எல்லாம் காசின பாலை வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி சப்பாத்தி மாவு போலங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி நான் செஞ்சதே கிடையாதுங்க. நான் எனக்கு சுத்தமாக தெரியாது. என் பொண்ணு தான் செய்கிறா. சப்பாத்தி மாவு இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணுங்க. சும்மா கொஞ்சம் தான் செய்கிறா. ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்குது செய்கிறது தான் கொஞ்சமாக செய்கிறா. சுகர் சிரப் ரெடி பண்ணிட்டு ஓகே அப்புறம் என்ன பண்ணோம்? இது டீப் ஃப்ரை பண்ணோம் இல்லையா? டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் சுகர் சிரப்பில் டிப் பண்ணிடணும், சோக் பண்ணிடணும். ஓகே போட்டலாமா? பார்த்து போடுங்க. என் பொண்ணு தான் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஓகே உடனே திருப்பக்கூடாதுமா. கொஞ்சம் இது குக் ஆகட்டும். ஸ்டிக் ஆகாது. அது எல்லாமே சுட்ட இந்த மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும். ஓவர் ஆயிடுச்சா மாவுலாம்? ஓகே இங்கே வந்து ஜீரா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குங்க. அது என்னென்னா நம்ம எப்பவுமே க்ளோவ் தான் எப்பவுமே செய்ய அந்த மாதிரி தான். இப்போ பிசு பதம் வந்தவொடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்போ ஜீரா ரெடி ஆகிடுச்சு. சுகர் சிரப்பில் வந்து இப்போ டிப் பண்ணிடலாங்க இந்த ஜாமுனை. அது நிறுத்துங்க. 2 ஹவர்ஸ் ஊறிட்ட பிறகு பார்க்கலாங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கேன். நான் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சது கூட இல்லைங்க. ப்ரெட்டு விளைய தான் ஆசைப்பட செஞ்சால் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஊறி இருக்குது. நல்லா ஊறிச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அது வரைக்கும் செஞ்சதே கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாதுங்க. தான் ஃபஸ்ட் டைமு நான் சாப்பிட போகிறேன். வாவ் சூப்பராக இருக்குது. நிச்சயம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ப்ரெட் ஜாமுன் இவ்வளோ டேஸ்ட்டாக நினச்சே பார்க்கல. இது வரைக்கும் செஞ்சதுக்கு அதுக்கு பயந்து செய்யலை. கம்மியாக செய்யுமா கண்டிப்பாக யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி தான் 4 ஸ்லைசஸ் செஞ்சா. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது ஆக்சுவலாக வெளியில் நம்ம வாங்குவோம் இல்லையா அந்த நார்மல் பேக்கெட்டு அந்த டேஸ்ட் குலோப்ஜான் மாதிரியே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே சொல்லுங்கள். இனிமேல் ப்ரெட்டு பால் மட்டும் தான் போட்டு பேசினா சுகர் சிரப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பொண்ணு தான் நான் தேங்க்ஸ் சொல்லணும். ப்ரெட் ஜாமுன் ட்ரை பண்ணால் தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஹஸ்பண்டும் சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு சொன்னார். உண்மையிலே என் பொண்ணுக்கு வந்து நான் கங்க்ராட்ஸ் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இங்கே டின்னருக்கு சஃப்டு சப்பாத்தி தான் செய்ய போகிறாருங்க ஹஸ்பண்டு. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் டின்னருக்கு? இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ஸ்டஃப்டு சப்பாத்தி. ஓ சரி. இதுக்கு தேவையானது ஐட்டம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி மாவு. ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு வந்து ஒரு 2 கப்பு சப்பாத்தி மாவு போட்டு எண்ணெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி லைட்டாக சூட வார்ம் வாட்டரில் போட்டு பிசைஞ்சிட்டு நல்லா இது பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? சாஃப்டாக இருக்கணும். ஓகே அது வச்சுருங்க. இதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு, கேரட் ஒரு 2 கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு, கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறம் குடமிளகா கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு குடமிளகா கொஞ்சம் தேவையானதுக்கு. அப்புறம் பன்னீர் நைட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பன்னீர் வந்து உதிர்த்து விட்டுருக்குல்ல. பன்னீர் வந்து தேவையான அளவு நம்ம தேவையான அளவு உதிர்த்து விட்டுக்கலாங்க. அப்புறம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுற தாளிக்கிறதுக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கடைசியாக இறக்கும் போது கொஞ்சம் லெமன் போட்டு பண்ணுவோம். லெமனுக்கு பதிலாக ஆம்ச்சூர் பவுடரும் சேர்க்கலாம். அது ஆம்ச்சூர் பவுடர் இல்லை, அதனால லெமன் வச்சிருக்கேன். ஆம்ச்சூர் பவுடர் இருக்கிறவங்க ஆம்ச்சூர் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா லைட்டாக லெமன் இறக்கும் போது. இந்த காய்கறிலாம் என்ன பண்ண போகிறேன் இப்போ? காய்கறிகள் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். ஓகே, ஏன் ஆவியில் வேக வைக்கணும்? ஏன்னா அப்போ அப்படியே இது பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். ஓகே, பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும். ஸோ அதனால ஆவியில் வேக வச்சுட்டு அதை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு தண்ணி இருந்துன்னா தண்ணி எடுத்துட்டு அப்புறம் நல்லா மசிச்சுட்டு வேக வச்சுட்டு இதெல்லாம் போட்டு தாளிச்சு பண்ணிடலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த வெஜிடபிள்ஸை ஆவியில் வேக வச்சு வைக்கணும். ஓகே, சரி. கொஞ்சம் குக்கரில் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸை இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சிடலாமா? ஓகே, சால்ட்டு போட்டுருவேன். அப்படியே கொஞ்சோண்டு சால்ட்டு, மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சிடலாம். 3 விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். நினைக்கிறேன் 3 விசில். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், குடமிளகாய் இப்போ சேர்க்க தேவையில்லை. ஏன்னா குடமிளகாய் சேர்த்தா கொஞ்சம் இன்னும் தண்ணியாகும். வதக்க சொல்ல வதக்கிக்கலாம். இது மட்டும் போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணியை தெளித்து குக்கர் ஆஃப் பண்ணியாச்சா? ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, எத்தனை விசில் வந்தது? 3 விசில். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ நான் எல்லாம் வெந்துச்சா செக் பண்ணலாமா? பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இது ஓகே, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. சாஃப்ட் ஆயிடுச்சா? பன்னீரை போட்டுக்கலாம். வதங்கிச்சு. இப்போ வந்து பன்னீர் போட்டுருவோம். பன்னீர் இதெல்லாம் உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இப்போ தனித்தனியாக வந்து வதக்கெடுத்துக்கலாம். ஏன்னா பன்னீர் எல்லாம் மொத்தமாக சேர்ந்தால் இதுவாகிடும். ஃபஸ்ட்டு பன்னீரை மட்டும் தனியாக வதக்கெடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து வேறு என்ன ஒன்று வதக்காமல் வந்து இது பண்ணலாம். குடமிளகா போட்டு அதையும் தனியாக வதக்கிட்டு தனியாக எடுத்து. ஓகே ஓகே, அதுக்கப்புறமா எல்லாம் ஒன்றா போட்டுடலாமா? ஓகே, அப்புறமா மிளகாத்தூள் உப்பு தான் போடணும்ல? சரி சரி, ஓகேவா? வதங்கினது ஓகே, வதங்கிச்சு. ஓகே, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஓகே, கேப்சிகம் நல்லா வதங்கிச்சா? ஓகே, எல்லாம் வதங்கிச்சு. ஓகே, இதே தனியாக எடுத்துகிட்டு போறியா? தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, காட் காட் காட், ஆன் பண்ணவே இல்லை. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண, எண்ணெயில் வந்து மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் போட்டிருக்கோம். போட்டுட்டு நம்ம வெஜிடபிள் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா? 2 கேரட்டு, 2 உருளைக்கிழங்கு, பீன்ஸ் ஒரு 4 பீன்ஸ், 2 பச்சை மிளகாய் ஸ்பேஷ் பண்ணி வச்சு வெஜிடபிள்ஸ். என்னென்ன வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம்? வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டாச்சுங்க. இப்போ அதில் வந்து பன்னீர் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெயில் கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூனும் 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் போட்டிருக்கோங்க. அப்புறம் மிக்ஸ் வெஜிடபிள் போட்டாச்சு, பன்னீர் போட்டாச்சு, கேப்சிகம் கடைசியாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஒன்றா. எல்லாமே போட்டு நல்லா ஒரு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்ல? இப்போ கடைசியாக என்ன பண்ணலாம்? இது போட்டுக்கலாம், லெமன். ஓகே, இப்போ ஆம்ச்சூர் பவுடர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் 2 சொட்டுங்க, ரொம்பலாம் வேண்டாம், புளிச்சிடும். இப்போ போட்டு கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. ஆறின பிறகு சப்பாத்தியில் உள்ளே வச்சு நம்ம ஸ்டஃபிங் சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த மாவு பிரிச்சில் மொத்தம் எனக்கு 6 உருண்டை இதுமாதிரி வந்துருக்குங்க. செம்ம ஸ்டஃபிங்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சரி, இதை வந்து 6 உருண்டையாக பிரிச்சிருக்கோம். இதை வந்து 6 சப்பாத்திலாம் வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. ஓகே, சப்பாத்தி தட்டியாச்சா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இப்போது மாவு கொஞ்சம் வச்சுக்கலாமா? அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க ஒரு உருண்டை. மணி பேக் மாதிரி நல்லா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துடலாமா? எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துடலாம். ஓகே, எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துடுங்க. இதுலேயே மட்டும் மாவு வர மாவு கொஞ்சம் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு
இல்லை ரொம்ப ஜென்டிலாக இல்லை, ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஜென்டிலாக தட்டிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ணால் வெளியே ஸ்டஃபிங் வந்துடும். ஆனால் கொஞ்சம் ஜென்டிலாகவே தட்டிக்கோங்க. சூப்பராக இருக்கும் பார்க்க சொல்லவே. ஓகே, இந்த சிக்கன் போதும் இல்லையா? போதும். ஓகே, ஸ்டஃபிங்கே வெளியே வரல. நல்லா ஆமாம், நல்லா இருக்குங்க, சூப்பராக. இதேமாரி எல்லாத்தையும் தரட்டிக்கலாம் இல்லையா? இன்னொன்று காமிச்சிடலாங்க. இன்னொன்று தரட்டுறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு மாவு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் மாவு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டா செமையாக இருக்குது. திருப்பிடலாமா? கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம் இல்லையா? கொஞ்சம் வேகிறதுக்கு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான். மேலே அப்பப்போ எண்ணெய் விட்டுக்கலாம் இல்லையா? உங்கள் வீட்டில் பட்டர் இருந்தால் பட்டரை யூஸ் பண்ணிக்கலாம், கீ யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க, அது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ எண்ணெய் தான் தடவுறோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டுக்கலாம். ஆக்சுவலாக அது ஆரம்பிக்க சொல்ல என்ன டைம் இருக்கும்? ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 45 மினிட்ஸ். 7:30க்கு ஆரம்பித்தாங்க. இப்போ டைம் வந்து 9:45. இந்த வெயில் காலத்துக்கு செம்மையாக இருக்கு. 2 தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். வெயில் காலத்தில் ஸ்டவ் போடுறதால ரொம்ப கஷ்டங்க. நாக்கு தள்ளிச்சு நினைக்கிறேங்க ஹஸ்பண்டுக்கு கூட சேர்ந்துட்டு எனக்கும் செம்ம டயர்டாகிடுச்சு. இதெல்லாம் உட்காந்துட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பண்ணோங்க. ரொம்ப பயங்கர ஸ்வெட்டிங் ஆகுது. உனக்கு எப்படி இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குதா? ஜாலியா? எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு. சமையல்லாம் ரொம்ப எடுத்தோன்னா கிடக்கு. ரொம்ப டைம் எடுக்குது. பார்க்கறதுக்கு சாதாரண டிஷ் மாதிரி தெரியுது, ஆனால் ரொம்ப டைம் எடுக்குது. அதான் கொஞ்சம் பொறுமையாக பண்ண டைம் ஆகிடுது. முன்னாடியே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் அதனால் வெயில் காலத்து ரொம்ப முடியலங்க. செம்ம ஸ்வெட்டாக அது கிச்சனில் நிற்க முடியல. இன்னும் சப்பாத்தியில் சுடுற வேலைலாம் ரொம்ப டயர்ட் ஆகிடுது இப்போ இருக்கிற இதில் ஸ்வெட்டிங் ஆகி. ஆனால் செம்மையாக வந்திருக்கு டிஷ். அதுக்கு ஒரு சந்தோஷம் வேறு ஒன்று. நல்லா இருக்குது. ஸ்டஃபிங்கும் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவும் சூப்பராக. அது புது டிஷ் ஏதோ ட்ரை பண்ணதே இல்லை. இதுக்கு நீ சாப்பிட்ருக்கேன் நம்ம வீட்டில் இது மாதிரி? ஆமாம், சாப்பிட்டதே இல்லை. அதான் ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தெரியல அந்த கஷ்டப்பட்டா. ஓகே, ஸ்டஃபிங் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வேறு சப்பாத்தி ரோல் பண்ணலாம், இல்லை ஸ்ப்ரிங் ரோல் கூட பண்ணலாம். நீங்கள் அந்த ஸ்டஃப் வச்சே வந்து பிரெட் க்ரம்ஸ் வச்சு ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி பண்ணலாம், கட்லெட் பண்ணலாம். நல்ல ஐடியா, சூப்பராக இருந்தது மசாலாவே. ஓகே, வந்துச்சு. நான் எடுத்துடலாமா? ஓகே, சூப்பர். பாருங்கள், செம்மையாக இருக்குது. பார்க்க சொல்ல எல்லாம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பரான ஸ்டஃப்டு பர்கர் ரெடி ஆகிடுச்சிங்க. வித் ரைத்தாவோட சர்வ் பண்ணியா செம்மையாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பயங்கர சாஃப்டாக வந்துருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட் பண்ணி சொல்லலாம். சாப்பிட்டு பார்க்குறியாப்பா? பார்த்துட்டு சொல்லு பார்க்க எப்படி இருக்குது. செம்மையாக இருக்குது. ஓகே, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நிச்சயமாக நீ ட்ரை பண்ணிங்களே, உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சூப்பர். என் பொண்ணையும் கூப்பிட்டுடலாங்க. அம்மா சாப்பிட்டு சொல்லுமா எப்படி இருக்குதுன்னு.
சாப்பிடு நல்லா தான் சாப்பிட்றேன். ஓகே, அல்டிமேட்டாக இருக்குதா? அதான் என் பொண்ணு பாருங்கள், என் பொண்ணு அவ்வளோ இஷ்டம்லாம் சாப்பிடாதுங்க, சாப்பிட்டா அது நல்லா இருக்குதா தான் சாப்பிட்றான். ஓகே, நீங்களும் உங்கள் இந்த லாக்டவுன் பீரியடில் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, புது புது டிஷ்ஷு செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நேற்று 9 o'clock 9 minutes லைட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு விளக்கு எதை சொன்னாங்களோ அப்போ என் பால்கனிலேருந்து எடுத்த கிளிப்பிங் தாங்க. ஒரு பையன் கொரோனா பாய் கத்திட்டே போகிறான். அதேமாதிரி கொரோனா போயிடணும், சீக்கிரமாக நம்ம பழைய நார்மல் லைஃபுக்கு வரணும். பட்டாசுலாம் வர கொளுத்துனாங்க. நீங்களும் சேஃபாக இருங்க. பி சேஃப், பி ஹாப்பி, பி ரெஸ்பான்சிபிள். எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.